வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை யூனிவர்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் கோல்டு காஃப், அதாவது சளி இருமல் வந்துச்சுன்னா 1 வீக்கில் சரியாயிடும். பட் இப்போ வைரல் ஃபீவர்னால் வர்ற சளி இருமல், அதாவது கோல்டு காஃப் சரியாகிறதுக்கு சில பேருக்கு 10 டேஸ் ஆகுது, சில பேருக்கு 1 மந்த் கூட ஆகுது. பட் நான் சொல்கிற இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 டேஸில் கண்டிப்பாக கோல்டு காஃப் ரெண்டுமே சரியாயிடும், டோட்டலாகவே சரியாயிடும். நான் இந்த வீடியோவில் 3 டெக்னிக் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதில் நீங்கள் கண்டிப்பாக 2 டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு 3 டேஸில் கம்ப்ளீட்டாக கோல்டு காஃப் சரியாகும். அண்ட் இது அலோபதி மருந்து கிடையாது, இது ஒரு சித்த மருந்து. அண்ட் இது யாரிலேருந்து யார் வரைக்கும் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் பேபியில் இருந்து எல்லா ஏஜ் மெம்பர்ஸுமே யூஸ் பண்ணலாம். என் பேபிக்கு 16 மந்த்ஸ் ஆகுது. ஸோ என்னோடய பேபிக்காக தான் நான் இந்த கஷாயமே போடுறேன். டோட்டலாக 3 டெக்னிக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் நம்பர் 1 கஷாயம். இதில் நான் டோட்டலாக 9 ஐட்டம்ஸ் போடுறேன். அண்டு இந்த கஷாயம் நான் 3 பேருக்குரிய அளவு தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கேற்றாப்பில் கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. நான் இப்போ 3 பேருக்கு போடுறேன். 2 பெரியவங்க, அதாவது எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அண்டு என்னோடய 1 இயர் பேபிக்கும், 3 பேருக்கும் சேர்த்தா நான் போடுறேன். 1 இயர் பேபிக்கு நம்ம 3 சங்கு கொடுத்தா போதும். பேபிஸ்க்கு அதிகமாக நம்ம கொடுக்க வேண்டாம். பேபிஸ்க்கு 3 சங்கு கொடுத்தாலே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக 3 நாள்லேயே சரியாயிடும். ஸோ இதை பேபிஸ்க்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற டவுட்டே உங்களுக்கு வேணால் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். என் பேபிக்கு நான் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். என் பேபிக்கு 3 டேஸ்லேயே இது சரியாயிடுச்சு. 9 ஐட்டம்ஸில் நம்பர் 1 மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் இல்லைன்னா 1/2 ஸ்பூன் போதும். நான் 1/2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நம்பர் 2 மிளகு. மிளகு எப்போவுமே ஆட் நம்பரை எடுத்துக்கோங்க. அதாவது 1, 3, 5, 7, 9 அந்த மாதிரி ஆட் நம்பராகவே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓமம். ஓமம் 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்பூன் கொஞ்சம் சின்னதாகவே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்பர் 4 சீரகம். சீரகம் நீங்கள் நிறையா போட்டால் கூட நல்லது தான், அது தப்பு கிடையாது. ஸோ அது சின்ன ஸ்பூன் இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்பர் 5 இஞ்சி. இஞ்சி நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இந்தளவு சைஸ் இஞ்சியை எடுத்து கட் பண்ணி முதல்ல தோல் நல்லா சீவிடுங்க. இஞ்சி எப்போவுமே தோலோடு போடக்கூடாது. தோல் விஷம்னு சொல்லுவாங்க. ஸோ தோலை நல்லா சீவி எடுத்துட்டு அந்த பீஸை மட்டும் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி போட்டுருங்க. இஞ்சி தட்டியும் போட்டுக்கலாம், பீஸாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்பர் 5 கற்பூரவள்ளி இலை. இது எங்கள் வீட்டுக்கு வெளியவே நாங்களே வளர்த்துட்ருக்கோம். ஸோ இது எங்கள் வீட்டிலையே இருக்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷாக போய் பறித்து எடுத்துக்கிட்டேன். நம்பர் 6 துளசி இலை. இதையும் நாங்களே வளர்க்குறோம். ஸோ இதையுமே கட் பண்ணி நான் செடியோடு எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்க இலைகள் மட்டும் போட்டால் போதும். கற்பூரவள்ளி இலையிலையும் நீங்கள் இலையை மட்டும் போட்டால் போதும். கற்பூரவள்ளி இலை 5 இலை போட்டுக்கோங்க. துளசி இலை அதிகமாக இருந்தாலும் ஓகே தான், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. துளசி இலை எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கோல்டு காஃபுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அது அதிகமாக போட்டால் கூட நல்லது தான். நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். பிகாஸ் என்னோடய பேபிக்கு நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறதுனால நான் துளசி கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தூதுவை இலை. தூதுவை இலை ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. தூதுவை இலையில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த இலை ஃபுல்லாகவே முள்ளாக இருக்கும். ஸோ பறிக்கும்போது கவனமாக பறிச்சுக்கோங்க. அண்ட் இதை கையில் வாஷ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக கையில் முள் குத்திரும். ஸோ நீங்கள் ஒரு கைப்பிடி வச்சு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தூதுவை இலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெற்றிலை. இதையும் நீங்கள் ஆட் நம்பரை எடுத்துக்கோங்க. 1, 3, 5, 7 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வெத்தலை நீங்கள் அதிகமாக போட கொஞ்சம் காரமாக இருக்கும். நாங்கள் பேபிக்கும் சேர்த்து போடுறதுனால 3 வெத்தலை மட்டும் போட்டிருக்கோம். சப்போஸ் நீங்களும் உங்கள் வீட்டு பேபிக்காக போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வெத்தலை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. காரம் ரொம்ப இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரியும். ஸோ வெத்தலை 3 போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்காக போடுறீங்கன்னா நீங்கள் 5, 7 கூட போட்டுக்கலாம். வெத்தலையோட காம்பை நல்லா கிள்ளிட்டு அதை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கணும். இப்போ வாங்க கஷாயத்தை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா 1/2 டம்ளர் கஷாயம் கிடைக்கும் நமக்கு. ஸோ நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 பேருக்கு மட்டும் அந்த டம்ளரில் அளந்து ஊற்றிருக்கேன். பெரியவங்களுக்கு 1 டம்ளர் ஊற்றிக்கோங்க. குழந்தைக்கு 1/2 டம்ளர் ஊற்றிக்கோங்க. 1 டம்ளர் தண்ணிக்கு 1/2 டம்ளர் கஷாயம் நமக்கு கிடைக்கும். ஸோ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. முதல்ல மஞ்சள் பொடி போட்டேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி, நெக்ஸ்ட்டு மிளகு, ஓமம், சீரகம் 3யுமே ஒன்றா போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு தூதுவை இலையை ஒரு கைப்பிடி வச்சு தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கஷாயத்துக்குள்ளே போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு கற்பூரவள்ளி இலையை போட்டுட்டேன்.
நெக்ஸ்ட்டு துளசி இலையவும் நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டேன். துளசி இலை பெரிய பெரிய இலையாக கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது. பட் எனக்கு குட்டி குட்டி இலையாக தான் எங்கள் வீட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வெத்தலையை கண்டிப்பாக காம்பு கிள்ளிடுங்க. பிகாஸ் காம்பில் விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கிள்ளிட்டு வெத்தலையை நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இன்னும் குட்டி குட்டியாக கூட நீங்கள் பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது ஒரு 10 மினிட்ஸில் இருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் விட்டுருங்க. ரொம்ப வற்ற விட்டுறாதீங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு பாருங்கள். இந்த அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ குறையவும் நீங்கள் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபேனில் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிட்டு நீங்கள் உங்கள் பேபிக்கும் கொடுத்துக்கலாம், நம்மளும் குடிச்சிக்கலாம். ஸோ பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 சங்கு மட்டும் கொடுங்க. என் பேபி ரொம்ப அழுவாங்க. ஸோ நான் 2 சங்கு தான் கொடுத்தேன். அதுக்கே என் பேபிக்கு 3 நாள்லேயே சரியாயிடுச்சு. அந்த பேபிஸ்க்கு நீங்கள் கொடுக்கும்போது சங்கில் கொஞ்சம் பனகற்கண்டு போட்டு இந்த கஷாயத்தை ஊற்றி கொடுத்துக்கோங்க. பிகாஸ் அவங்களுக்கு ரொம்ப காரமாகவோ எந்த ஒரு டேஸ்ட்டும் தெரியக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக பனகற்கண்டை நான் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு 1 ஸ்பூன் பனகற்கண்டை போட்டு அதில் கஷாயத்தை ஊற்றி கலக்கி என் பேபிக்கு நான் கொடுத்துருவேன். கஷாயம் டேஸ்ட் இல்லாமல் இருக்காது, டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெக்னிக் நம்பர் 2, நெத்தியில் பத்து போடுறது. இது இம்பார்ட்டண்ட்டாக குழந்தைகளுக்காகவே பண்ணுறது. குழந்தைகளுக்கு கோல்டு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு நெத்தியில் பத்து போட்டுருங்க. பத்து போட்டுட்டோம் அப்படின்னா நெத்தியில் இருக்கிற நீர் எல்லாமே 5 நிமிஷத்தில் மூக்கு வழியே இறங்கிடும். ஸோ இது குழந்தைகளும் போடலாம், பெரியவங்களும் போடலாம். நாட்டு மருந்து கடையில் நீர்க்கோவை பற்று மாத்திரை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும். நான் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ லாஸ்ட்டுங்கிறனால கொஞ்சம் பவுட்ரு ஆகிடுச்சு. இதை தண்ணியில் கலந்து எந்த அளவுக்கு நெத்தியில் பத்து போடணுமோ அந்தளவுக்கு லைட்டாக மட்டும் தண்ணி கலந்து குழந்தைகளுக்கு நெத்தியில் பத்து போட்டு விட்ருங்க. என் குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது நான் போட்டு விட்டேன். ஸோ என்னால் எடுக்க முடியலை. ஸோ பத்து போடுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த டெக்னிக் நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். டெக்னிக் நம்பர் 3, இது மெயினாக யூஸ் பண்ணுறது குழந்தைகளுக்கு தான். பெரியவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பேர் பொம்மை கட்டை, அதாவது கருங்காலி கட்டையிலேருந்து செஞ்சது. இது எங்கள் அம்மாவோட பாட்டி யூஸ் பண்ண கட்டை வழி வழியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கட்டையை உரசி தாய்ப்பாலில் கலந்து குழந்தைகளுக்கு பத்து போட்டோன்னா 2 நிமிஷத்தில் தலையில் இருக்கிற நீர் எல்லாமே கண்டிப்பாக இறங்கிடும். இதை நான் என் பேபிக்கே ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட்டையை வாங்கி உரசி குழந்தைங்க தலையில் போட்டு விடுங்க. இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டெக்னிக். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் இப்போ ஆன்லைனில் விற்கிற பொம்மை கட்டை எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. இந்த கருங்காலி கட்டையோட ஒரிஜினல் எப்படி இருக்கும்னா, எந்த மரக்கட்டையை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டாலும் அது மிதக்கும். பட் இந்த கருங்காலி கட்டை, அதாவது இந்த பொம்மை கட்டை மட்டும் தண்ணிக்குள்ளே முங்கும். ஸோ பாருங்கள், இது எங்கள் அம்மாவோட பாட்டி யூஸ் பண்ணதுனால இது ரொம்ப ஒரிஜினலான ஒன்று. பாருங்கள் இது எப்படி முங்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி முங்குற கருங்காலியை பார்த்து நீங்கள் வாங்குங்க. அதுதான் ஒரிஜினல். நீங்கள் டூப்ளிகேட்டாக வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ இதை வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதை தாய்ப்பாலில் கலந்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை தாய்ப்பால் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக பசும்பாலில் கலந்து உங்கள் குழந்தைகளோட நெத்தியில் போட்டு விடுங்க. பெரியவங்களும் போட்டுக்கலாம். இது 3மே எஃபெக்டிவான டெக்னிக். இதை 3யுமே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக 3 நாளில் உங்களுக்கு கோல்டு காஃப் 2மே குயிக்காகவே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.